Hello friends, welcome to my channel. This video is sponsored by Educase. Educaseல பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் மார்க்கெட்டிங், ஸ்டாக் மார்க்கெட், கோடிங் இந்த மாதிரி நிறையா கோர்சஸ் இவங்க ஆஃபர் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இவங்க எக்ஸ்பர்ட் மென்டர்ஸை வச்சு லைவ் கிளாஸஸ் ஆல்சோ நடத்திட்டுருக்காங்க. ஸோ இந்த கோர்சஸ் பார்த்திங்கன்னா தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுலேயுமே அவைலபிளாக இருக்குது. யாருக்காவது இந்த கோர்சஸ் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா நான் என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். இவங்க வெப்சைட் போய் செக் பண்ணி பாருங்கள். நிறைய காம்போ ஆஃபர்ஸ் ஆல்சோ இவங்க கொடுத்துட்ருக்காங்க. The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to EduQuest, where learning is made just for you. At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor-made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஹெல்த் டிப்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப நாளாக எனக்கு சளி சரியாகாமே இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த கஷாயம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த கஷாயம் நம்ம 2 நாள் எடுத்தாவே போதும். நம்மளுக்கு சளி எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம மலம் வழியாகவே வெளியே வந்துடும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2 கற்பூரவள்ளி இலை எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு பூண்டு, ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு 10 குருமிளகு எடுத்துக்கோங்க. அது கூட கொஞ்சமாக சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாத்தையுமே ஃபர்ஸ்ட்டு நம்ம தண்ணி ஊற்றாமல் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இந்த அளவு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா 1 டம்ளர் தண்ணியை மிக்ஸி ஜாரில் ஊற்றி நல்லா அலசி அந்த தண்ணியும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஆட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் ஊற்றி நம்ம இதை ஃபர்ஸ்ட் பார்த்திங்கன்னா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டு எடுத்துருங்க. ஒரு 2 நிமிஷம் பார்த்திங்கன்னா ஹை ஃப்ளேமில் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம 5 நிமிஷம் போல் நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ இது ஸ்லோ ஃப்ளேமில் நல்லா கொதிக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா நான் சொன்ன அளவு எல்லாமே 2 பேர் குடிக்கிற அளவுக்கு கரெக்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு குடிக்கிறீங்க அப்படின்னா நான் சொன்ன அளவிலேருந்து பாதி அளவு நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அதை ஒரு வடிகட்டி வச்சு நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இது கூட நம்ம மிதமான சூட்டில் நம்ம தேன் ஆட் பண்ணி நம்ம இதை குடிச்சிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கிறனால 2 நாள் நம்ம குடித்தாவே நமக்கு பார்த்திங்கன்னா எவ்வளோ நாள் கட்டியிருந்த சளியுமே நமக்கு மலம் வழியாகவே வெளியே வந்துடும். ஸோ நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு 1 ஹவருக்கு அப்புறமா இந்த கஷாயம் குடிங்க. இந்த கஷாயம் குடித்ததுக்கப்புறம் நம்ம எதுவுமே சாப்பிடக்கூடாது. மார்னிங் பார்த்திங்கன்னா நம்ம மலம் வழியாக நம்ம நெஞ்சில் இருக்கக்கூடிய சளி எல்லாமே மலம் வழியாக வந்துடும். நமக்கு பார்த்திங்கன்னா மண்டையில் நீர் கோத்திருந்தாலோ சளி இருமல் அதிகமாக இருந்தாலும் இந்த கஷாயம் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.